மூலிகை விரும்பிகளுக்கு வணக்கம். மூலிகை வரிசையில் தற்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது துளசி. துளசியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். துளசியை பற்றி பேசாத இலக்கியங்கள் இல்லை. துளசியை பற்றி பேசாத நூல்கள் இல்லை. இப்படி வாழ்வியலில் எல்லா பகுதிகளிலுமே உணரப்பட்ட அறியப்பட்ட ஒரு மூலிகையாக துளசி மூலிகை இருக்குது. இது அவங்களுடைய உணர்வுக்கேற்ப பெயரிட்டு அழைப்பாங்க. இது தெய்வ மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. அத்துணை சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை இது. என்னுடைய மருத்துவ குணங்கிறது ஒரு நோய்க்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டும் இல்லை. இது பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய சர்வ வல்லமை மிக்க ஒரு மூலிகையாக இருக்குது. இருமல், ஆஸ்துமா, நினைவு சக்தி இழத்தல், நரம்பு கோளாறு, மன இறுக்கம், குடல் நோய், அதாவது தொண்டை நோய்கள், இப்படி பல்வேறு விதமான நோய்களுக்கு துளசி மருந்து பயன்படுது. துளசி இலை சாற்றை எடுத்துக்கிட்டு அதோட இஞ்சி சாறு சேர்த்து கொஞ்சம் தேனை சேர்த்து தினசரி வெறும் வயிற்றில் அருந்தலாம். இதற்கு வயது வேறுபாடுங்கிற வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இதை நம்ம அருந்தலாம். இந்த மருந்தை நம்ம உள்ளெடுத்துக்கக்கூடிய முறைகளுங்கிறது மாறுபடுகிறது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இதை பயன்படுத்துவாங்க. சிலர் எலுமிச்சை சாற்றோடு பயன்படுத்துவாங்க, இஞ்சி சாற்றோடு பயன்படுத்துவாங்க. இன்னும் கூடுதலாக இது கூட நம்ம தமிழ் மருந்துகளை கூட்டு மருத்துவ முறைகள் அதை பயன்படுத்துவாங்க. ஆக எந்தப்படி பயன்படுத்தினாலும் அது நமக்கு நன்மை தரக்கூடியது தான். துளசியால் குணப்படுத்த இயலாத நோயே இல்லை. அந்த அளவுக்கு மிக சிறப்பு வாய்ந்தது. காய்ச்சல் கண்டவங்க துளசி இலையை சாதாரணமாக வாயில் போட்டு மென்று வெந்நீர் குடித்தாலே போதும், காய்ச்சல் சரியாகும். இது எளிமையான முறை. அதுபோல் தொண்டையில் புண்ணு உள்ளவங்க துளசி இலையை தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு துளசி இலையை போட்டு கொதிக்க வச்சு அந்த கொதிக்க வைக்கப்பட்ட அந்த துளசி தண்ணியை உள்ளுக்கும் குடிக்கலாம், வாயிலும் குளிக்கலாம். உள்ளே குடிக்கும்போது தொண்டை புண் சரியாகும், வாய் புண்ணு அதன் மூலம் குணமாகும். தலைவலி இருந்தால் கூட நம்ம துளசி சிறந்த ஒரு நிவாரணி. துளசி இலை கூட சந்தனத்தை சேர்த்து 10, அதாவது ஒரு குழவி, அது ஒரு கலவையாக குழப்பி நெத்தியில் 10 போட்டாலும் தலைவலி சரியாகும். கண் நோய்காரவங்க துளசி இலையை தினந்தோறும் காலையில் எடுத்துகிட்டு வந்தால் கண் பிரச்சனைகள்ங்கிறது சரியாகும். சில வேளைகளில் அதனுடைய ஒரு சாறு, ஒரு துளி கண் அரிப்பு இருந்தால்
கண் எரிச்சல் இருந்தால் கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சொட்டு நேரடியாக போடலாம். சற்று எரிச்சல் ஏற்படும், அதனால் மிகப்பெரிய ஆபத்து ஒன்றும் கிடையாது. வாய் பிரச்சனை, பற்கசிவு, பல்லில் ரத்தம் வடிதல், ஈர் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே நம்ம வெறும் வாயில் போட்டு வெந்நீரில் வாய் கொப்பளிச்சான்னு சொன்னால் அந்த ஈறு சம்பந்தமான நோய்கள் சரியாகும். இல்லை கிடைக்கிறவங்க அந்த துளசி இலையை சேகரித்து நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து பற்பொடியாக பயன்படுத்தணும்னு சொன்னால் பல் நோய்கள் எல்லாமே சரியாகும். சொத்தை பல் வராது. பற்களில் இருக்கக்கூடிய புழுக்களெல்லாம் இதன் மூலமாக வெளியேறும். துளசிக்கு இருதய நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. இதை தினந்தோறும் வெறும் வயிற்றில் நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், இதுக்கு ஒன்றும் எல்லை இல்லை. இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னு சொன்னால் இருதய நோயும் இதன் மூலமாக சரியாகுது. ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய இசைவு நோய் உள்ளவங்க பனிக்காலங்களில் அந்த இழுப்பு ஏற்படும், மூச்சு விட முடியாமல் சிரமப்படுவாங்க. சில வேளைகளில் இந்த துடைப்பானை போட்டுக்கிட்டு வீட்டை சுத்தப்படுத்தும் போது, அல்ல வீட்டினுடைய வாசல் பகுதியில் சுத்தப்படுத்தும் போது, விளக்காமத்து எடுத்து இது மாதிரி கூட்டும்போது அந்த தூசிகள்லாம் வெளியேறும். அந்த தூசிகளை இழுக்கும்போது அவங்களுக்கு அந்த மூச்சு திணறல் ஏற்படும். இது ஒரு ஒவ்வாமை. அடுத்தது இந்த புகை, அதாவது விறகு எரிக்கிறது மூலமாக ஏற்படக்கூடிய அந்த புகை இருக்குது இல்லைங்களா, அந்த புகையால் சில பேருக்கு மூச்சு திணறல் ஏற்படும். சிலருக்கு குளிர்ச்சியான பண்டங்களான மோர், தயிர், இளநீர், பழச்சாறு, ஐஸு, இந்த மாதிரி பொருட்களை சாப்பிடும்போது ஒவ்வாமை ஏற்பட்டு அதன் மூலமாக கூட இந்த மூச்சு திணறல் ஏற்படும். இந்த மாதிரி ஆஸ்துமாவால், இந்த மாதிரி இசைவால் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க குறிப்பிட்ட கால வரையறை எல்லாம் இல்லாமல் அந்த நோய் குணமாகிற வரைக்கும் துளசியிலே தினந்தோறும் பயன்படுத்திட்டால் உடனடியான தீர்வு கிடைக்காது. தொடர்ந்து இதை பயன்படுத்திட்டு வந்துட்டு சொன்னால் நிச்சயமாக அந்த இசைவு நோயிலிருந்து நம்ம விடுபடலாம். கூடுதல் சர்க்கரை வியாதியும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதை முறைப்படி இந்த துளசி இலைகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் சர்க்கரை வியாதி இதில் கட்டுப்படும். இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் சோர்வு இருக்காது. இதனுடைய நோய் சர்க்கரை நோய் குணமாகும். அதனால் சர்க்கரை நோயாளி துளசியை அதனுடைய பயன்பாட்டை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னால் சர்க்கரை நோயினுடைய தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். மேடம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கிராமப்புறங்களில் எல்லாருமே அந்த காலத்துலலாம் கிணத்து தண்ணி தான் குடித்தாங்க. ஆழ்குழாய் கிணற்றுலேருந்து, அதாவது ஆழ்துளை கிணற்றுலேருந்து வரக்கூடிய தண்ணியினுடைய பயன்பாடுங்க அந்த காலத்தில் இல்லை. இப்போ தான் தற்காலிகமாக தான் அந்த பைப்பு குழாய் தண்ணியெலாம் வருது. அப்போ கிணத்து தண்ணி குடித்த வரைக்கும் சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே கிணத்து தண்ணி குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அந்த சூழல் இல்லை. எல்லாருமே நம்ம பைப்பு தண்ணி குடிக்கிறதால அதில் நிறையா சிறுநீரகத்தில் கற்கள் சேர்ந்து இது ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. அதனால் 1000ல் ஒரு 50 பேருக்காவது சிறுநீரகத்தில் தெரியாமல் கற்கள் இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் அன்றைக்கி கற்களை அந்த சிறுநீரகத்தில் ஏற்பட்ட கற்களை கரைக்கிறதுக்கு ஆங்கில மருத்துவத்தில் எவ்வளோ செலவாகுது, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பக்கவிளைவுகள் என்ன, அதனால் எந்த அளவுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்படுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம வருமுன் காப்போங்கிற வரிசையில் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய மருத்துவ முறைகளை பயன்படுத்திட்டு வந்தோம்னு சொன்னால் சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுறதை நம்ம தவிர்க்கலாம். உதாரணமாக அதுக்கு துளசி இலைகளை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னு சொன்னால் சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அதனால் ஏற்கனவே சிறுநீரகத்தில் கற்களால் பாதிக்கப்பட்டவங்களும் தொடர்ந்து துளசி இலையை பயன்படுத்தலாம். இல்லை நம்ம சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கான ஒரு
ப்ரிவென்ஷனாக, அதாவது ஒரு முன்னெச்சரிக்கையாக ப்ரிகாஷனரி மெஷராக கூட நம்ம வந்து துளசி இலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும்னு சொன்னால் இதன் மேலே சிறுநீரகம் வந்து பாதுகாக்கப்படும், சிறுநீரகத்தில் உள்ள அழுக்குகள் வெளியேற்றப்படும், சிறுநீரகத்தில் உள்ள படிமங்கள் எல்லாமே இந்த படிவங்கள் ஏற்படுறதெல்லாம் வந்து தவிர்க்கப்படும், கழிவுகளாக வெளியேற்றப்படும். அதனால் சிறுநீரகங்களை வந்து சுத்தப்படுத்துறதுலேயும் வந்து துளசி வந்து முக்கிய பங்காற்றுது. அதனால் துளசிங்கிறது வாழ்வியலினுடைய பல்வேறு நிலைகளில் வந்து நமக்கு வந்து பயன்படுது. சளி அகற்றியாகவும் பயன்படுது, குடல் உள்ளுறுப்புகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்த உதவுது, நினைவாற்றலை பெருக்க வல்லது, இதயத்தை வந்து குணப்படுத்த வல்லது, இசிவுக்கு ஏற்றது, இப்படி பல்வேறு விதமான பயன் தரக்கூடியதாக துளசி விளங்குது. இப்போ துளசிங்கிறது வந்து தமிழ் அரிய மூலிகைகளில், தமிழில் வந்து முக்கியமான மூலிகைகளில் முதன்மையான மூலிகையாக துளசி விளங்குது. துளசி வந்து நம்ம தினசரி நம்ம வந்து வீட்டில் வந்து அதை நம்ம ஒரு பகுதியில் வந்து ஏதாவது ஒரு தொட்டியில் அதாவது வந்து அதை வந்து உற்பத்தி செஞ்சு அதை நம்ம எல்லோரும் தினசரி சாப்பிடத்தக்க வகையில் நம்ம அதனுடைய உற்பத்தியை, அதனுடைய இதை வளர்த்தெடுத்து அதை நம்ம பயன்படுத்தினா நம்ம இன்னும் கூடுதலான நமக்கு பலன் கிடைக்கும். ஆகவே மருத்துவ நண்பர்களே, துளசிங்கிறது மிக அற்புதமான ஒரு மூலிகை. எல்லோருமே வந்து துளசியை நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி பலன் பெறணும். அதனால் துளசிங்கிறது துளசியினுடைய அவசியம், துளசியினுடைய முக்கியத்துவத்தை கருதி நம்ம எல்லாருமே துளசி இலையை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி உங்களை நான் கேட்டுக்கிட்டு தற்சமயம் இந்த ஒளி அலையிலேருந்து விடுபடுறேன். மீண்டும் ஒரு அடுத்த மூலிகை தொடர்பான ஒளி அலையில் உங்களை நான் சந்திக்கும். வணக்கம் மூலிகை அன்பர்களே.